ஒரு சிறிய கிராமத்தில் நகரங்களின் சத்தத்திலிருந்து தூரமாக அருண் என்ற எளிய விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் ஏழை, ஆனால் அவன் மனம் பக்தியால் நிறைந்திருந்தது. ஒவ்வொரு காலை சூரியன் உதிக்கும் முன் அருண் கிராமத்தின் பழமையான கருமாரியம்மன் கோவிலுக்கு செல்வான். சிறிய விளக்கை ஏற்றி கைகளை கூப்பி வேண்டுவான், அம்மா, நீ தான் என் பலம். என்னையும் என் கிராமத்தையும் காப்பாற்று. கிராமத்தினர் அவன் பக்தியை மதித்தார்கள், ஆனால் பலர் சந்தேகம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொல்வார்கள், பிரார்த்தனை செய்தால் மட்டும் பசியாருமா? எங்கே அம்மனின் அருள்? இன்னும் ஏன் துன்பம்? ஆனால் அருண் ஒருபோதும் வாதிடவில்லை. அமைதியான பார்வையுடன், மென்மையான புன்னகையுடன், என் அம்மா பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் எங்களை விட்டு போக மாட்டார் என்று மட்டும் சொல்வான். நாட்கள் கடந்தன. கிராமத்தின் வானம் வெறுமையாய் தோன்றியது. மேகங்கள் கூடினாலும் ஒரு துளி மழை கூட விழவில்லை. பூமி வறண்டு வெடித்தது. இனிமையாக ஓடிய நதி களிமண் மற்றும் கற்களோடு வற்றி போனது. அருண் தன் சிறிய வயலில் உழைத்து விதைகள் போட்டான். அம்மன் அருள் கிடைத்தால் பயிர் வளரும் என்ற நம்பிக்கையுடன் இருந்தான். ஆனால் சூரியன் கருணையில்லாமல் எரித்தான். வயலில் நட்டு வைத்த பயிர்கள் வாடின, இலைகள் மஞ்சளானது, ஒன்றன்பின் ஒன்றாக அனைத்தும் உலர்ந்தன. மாடுகள் மெலிந்தன, குழந்தைகள் பசியால் அழுதன, முதியவர்கள் சோகமாக அமர்ந்தனர். ஒரு இரவு அருண் பசி சோர்வுடன் வீட்டிற்கு வந்தான். அவன் வயிறு வெறுமையாக இருந்தது, ஆனால் மனம் பக்தியால் நிரம்பியிருந்தது. அவன் குடிசையில் வைத்திருந்த சிறிய எண்ணெய் விளக்கை பார்த்தான். அந்த தீப்பொறி மெதுவாக நடுங்கிக் கொண்டிருந்தது. அருண் மெதுவாக சொன்னான், அம்மா, என்னிடம் எதுவும் இல்லாவிட்டாலும் என் வாழ்வில் உன் விளக்கு எரிந்து. வறட்சி நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போனது. கிராமத்தார் நம்பிக்கையை இழந்தனர். ஒரு இரவு அருண் தீபத்தின் முன் கண்ணீர் மல்க அம்மனை வேண்டினான், அம்மா, யாரும் உன்னை நம்பவில்லை, ஆனால் நான் நம்புகிறேன். எங்களை காப்பாற்று. அந்த நேரத்தில் ஒரு தெய்வீக காற்று வீசியது. கோவிலின் மணி தானாக ஒலித்தது. வானில் மேகங்கள் கூடியது. இடியுடன் கூடிய மழை பெய்தது. கிராமத்தார் மகிழ்ச்சியுடன் குதித்தனர். அம்மன் காப்பாற்றினார் என்று அழுதனர். பயிர்கள் மீண்டும் செழித்தன. மாடுகள் தண்ணீர் குடித்தன. கிராமம் புது உயிர் பெற்றது.